character, knowledge, confidence. Yes, okay, higher secondary school. Curriculum Park. I love my school. It's okay. Best of the best is it's okay. Bright future means it's okay. Quality education, it's okay. Knowledge for her last forever. It's for friends to see the culture. Lovely teachers, thanks for wisdom. What's the culture be the pattern? I love my school, it's okay. Best of the best is it's okay. Bright future means it's okay. Admission is going on from pre-KG to 12th standard. Group A1A, Maths, Physics, Chemistry, Biology. Group A1B, Physics, Chemistry, Computer Science and Biology. Group A2, Maths, Physics, Chemistry and Computer Science. Group A3, Accountancy, Economics, Commerce and Computer Application. SRK Higher Secondary School, 45/7, Dillianur Main Road, Karikal. Hello students, good evening to all. Welcome back to our 12th accountancy class. Okay, fine. In this class, we are going to see a new unit, Unit 3, Accounts of Partnership Firms and its Fundamentals. Okay, so partnership na enna nam already last year classes la sole proprietorship appdinu onnu padichirukom illaya. So sole proprietorship na yaaru oru thani individual enna panuvaru avare vandu ella investment panni avare business start panuvaru. So adula varakudiya profit and losses ellame enna panuvaru avaru dhaan bear panni aganum illaya. So quite opposite partnership appdina enna na oru 2 or 3 persons onna join panni enna panuvaanga oru firm start panuvaanga. So adula irukkakudiya capitals ellathiyum enna panuvaanga and the person say ஷேர் பண்ணி என்ன பண்ணுவாங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க வரக்கூடிய ப்ராஃபிட் அண்ட் லாஸஸ் எல்லாத்தையும் வந்து அந்த பார்ட்னர்ஸ் ஷேர் பண்ணிப்பாங்க. ஓகே, ஸோ அப்படி தான் என்னென்ன பண்ணுறாங்க அந்த மாதிரி பார்ட்னர்ஷிப் அக்கௌண்ட்ஸை எப்படிலாம் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்றத இந்த சாப்டரில் நம்ம ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். ஓகே, லெட் அஸ் சீ தி லேர்னிங் அப்ஜெக்டிவ்ஸ். திஸ் சாப்டர் வி ஆர் கோயிங் டு டிஸ்கஸ் அபவுட் தி மீனிங் அண்ட் ஃபீச்சர்ஸ் ஆஃப் பார்ட்னர்ஷிப். நெக்ஸ்ட் ஒன், ஃபிக்ஸட் அண்ட் ஃப்ளக்சுவேட்டிங் கேபிட்டல் மெத்தட்ஸ் ஆஃப் மெயின்டைனிங் கேபிட்டல் அக்கௌண்ட்ஸ் ஆஃப் பார்ட்னர்ஸ் அண்ட் the calculation and accounting treatment of interest on capital and interest on drawings and also remuneration to partners and interest on loan from partners and the last one is the division of profit among the partners. So idella eppadi pandranga abindrada chapter la one by one we will discuss. Okay, fine, let us see the introduction. Partnership firm is a form of organization where two or more persons carry on some business activity on the basis of agreement among them. So enna solranga partnership firm endradhu oru form of organization. Okay, so anga ethana per irupangala, two or more persons. Okay, rendu illa adukku mela irukka persons ella onna gather aagi oru some business activity ah run pandranga. Okay, adu endha basis la pandranga? On agreement. Okay, so oru agreement ப்ரொவைட் பண்ணி தான் என்ன பண்ணுவாங்க அந்த பிஸ்னஸை அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ அதை தான் என்னன்னு சொல்கிறோம், பார்ட்னர்ஷிப் ஃபார்ம். ஸோ இதை மார்க் பண்ணிங்க. ஒன் மார்க் கொஸ்டின், டேஷ் இஸ் ஏ ஃபார்ம் ஆஃப் ஆர்கனைசேஷன் வேர் டூ ஆர் மோர் பர்சன்ஸ் கேரி ஆன் சம் பிஸ்னஸ் ஆக்டிவிட்டி ஆன் தி பேசிஸ் ஆஃப் அக்ரிமெண்ட் அமாங் தேம். ஸோ தட் இஸ் பார்ட்னர்ஷிப் ஃபார்ம். ஓகே, ஃபைன், நெக்ஸ்ட் ஒன், the person who have agreed to carry on the partnership because our individual called partners and collectively called as firm. So and the partnership appdi solrom illaya, so adha oru oru aalu vandu join pannuvanga. So and the single persons ku or name kudukranga, so adha enna solrom, partners. Okay, oru oru nabariyo enna solrom, oru oru partner appdi solrom. So collective ah overall ah enna solrom appadina partnership firm appdi use pandrom. Okay, so indha rendume vandu 1 marks la varum. The name under which the business of a firm is carried on is called the firm name. So பாருங்கள் அந்த பிஸ்னஸ் வந்து ஒரு பேர் வச்சு தான் என்ன பண்ணுவாங்க அந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அந்த நேமுக்கு தான் என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா ஃபேர்ம் நேம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா, எந்த ஒரு பேரில் நம்ம பார்ட்னர்ஷிப் ரன் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறோமோ ஸோ அந்த நேமுக்கு தான் ஃபேர்ம் நேம் அப்படின்ற ஒரு நேம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன், in the case of partnership, the purpose of many persons joining together may be to raise more capital, to pool expertise,
to share responsibilities and liabilities etc. So in the partnership la pathina enna purpose kaga nariya person onna join pandranga appadina enna pannalam avangaloda capital la ela share panikalam. So adanalae enna agum more capital kedaikum. Not only that, they can share the responsibilities and liabilities. Responsibility na theriyum illiyama poruppu illiya. So avangaloda poruppugal avangalukku enna enna kadamigal irukku. So adellaadhe enna pannalam and partnership kula rendu moonu perukku kula enna pannalam share panni adha run pannalam. Okay, thus to overcome the limitations of sole proprietorship such as limited capital, small size of business etc, partnership firms are formed. Okay, எதுக்காக இந்த பார்ட்னர்ஷிப் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க ஃப்ரேம் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா டு ஓவர்கம் தி லிமிடேஷன்ஸ் ஆஃப் சோல் ப்ரொப்ரேட்டர்ஷிப்ஸ். ஓகேவா? ஸோ பார்த்தோம் இல்லையா சோல் ப்ரொப்ரேட்டர்ஷிப்பில் நிறைய லிமிடேஷன்ஸ் இருக்குது. என்னென்ன? ஒரு ஆஸ் எ சிங்கிள் பர்சனாக அவர் ஒரு ஆள் எவ்வளோ கேபிட்டல் தான் போட முடியும், ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் தான் கேபிட்டல் போட முடியும் இல்லையா? ஸோ அப்போ ரெண்டு மூணு பேர் சேர்ந்துருந்தாங்க அப்படின்னா என்ன பண்ணலாம், கேபிட்டல் நிறையா பண்ணலாம். ஓகே, அப்படின்னா அந்த பிஸ்னஸ் வந்து ஒரு லார்ஜ் ஸ்கேலில் வந்து ரன் பண்ணலாம். நாட் ஒன்லி தட், இப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது ப்ராஃபிட் வந்தாலும் என்ன பண்ணலாம், அவர் தான் வந்து பியர் பண்ணிப்பார் இல்லையா? ஸோ இன்கேஸ் லாஸ் அதிகமாக வந்துருச்சு அப்படின்னா அந்த சிங்கிள் பர்சனால் அதை பியர் பண்ண முடியாது. இன்கேஸ் இப்போ பார்ட்னர்ஷிப்பில் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்கன்னா என்ன பண்ணலாம், அந்த லாஸை மூணு பேரும் ஷேர் பண்ணி அதை டிவைட் பண்ணலாம் இல்லையா? ஓகே, ஸோ அதே மாதிரி தான் என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி சோல் ப்ரொப்ரேட்டர்ஷிப்பில் இருக்கக்கூடிய லிமிடேஷன்ஸை ஓவர் கம் பண்ண தான் இந்த பார்ட்னர்ஷிப் வந்து ஃப்ரேம் பண்ணாங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒன், த ப்ராஃபிட் ஆர் லாஸ் அரைசிங் ஃப்ரம் தி பார்ட்னர்ஷிப் பிகாஸ் பிஸ்னஸ் இஸ் ஷேர்ட் பை தி பார்ட்னர்ஸ் இன் தி அக்ரீட் ரேஷியோ. ஓகே, வரக்கூடிய ப்ராஃபிட்டை பார்ட்னர்ஷிப் ஃபார்மில் எப்படி இது பண்ணுவாங்க எடுத்துப்பாங்க அப்படின்னா, ஒரு அக்ரீட் ரேஷியோவை பேஸ் பண்ணி தான் என்ன பண்ணுவாங்க, வரக்கூடிய ப்ராஃபிட் அண்ட் லாஸை அந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பார்ட்னர்ஸு ஷேர் பண்ணிப்பாங்க. ஓகே, ஸோ அந்த அக்ரிமெண்ட் போடுறோம் இல்லையா ஸ்டார்டிங்கில், இந்த அக்ரிமெண்ட்லேயே இருக்கும் எந்தெந்த பார்ட்னர்ஸ்க்கு என்னென்ன ரேஷியோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. ஓகே, அந்த ரேஷியோ பிரகாரம் என்ன பண்ணலாம், வரக்கூடிய ப்ராஃபிட்டும் அண்ட் லாஸையும் நம்ம ஷேர் பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட் ஒன், In India, partnership firms are governed by the Indian Partnership Act 1932. So, பாருங்கள் நம்ம இந்தியாவில் எந்த ஆக்டை பாஸ் பண்ணுறோம், இந்தியன் பார்ட்னர்ஷிப் ஆக்டை 1932 பாஸ் பண்ணுறது, என்ன பண்ணுறோம் பார்ட்னர்ஷிப்பை ஃப்ரேம் பண்ணுறோம். ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் பார்ட்னர்ஷிப் ஃபார்ம் இஸ் நாட் கம்பல்சரி, இட் இஸ் ஆப்ஷனல். However, it is safer for the partnership firms to get registered so that the partners can avail the benefits of registration. So, என்ன சொல்கிறாங்க, இந்த பார்ட்னர்ஷிப் ஆக்ட் பாஸ் பண்ணி என்ன பண்ணுறோம், நம்ம பார்ட்னர்ஷிப் ஃப்ரேம் பண்ணுறோம் இல்லையா, நெக்ஸ்ட் ஒன் இதை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், அது கம்பல்சரி கிடையாது. பார்ட்னர்ஷிப்பை நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்ட்டு யாராவது சொன்னாங்கன்னா தட் இஸ் நாட் கம்பல்சரி, இட் இஸ் எ ஆப்ஷனல் ஒன். ஓகே, நம்மளுக்கு தேவைப்பட்டால் நம்ம பண்ணிக்கலாம், தட் இஸ் நாட் கம்பல்சரி. ஓகே, ஆனால் என்ன பண்ணுறாங்களோ அதை ரெஜிஸ்டர் தான் பண்ணுறாங்க. எதுக்காக அப்படின்னா, அது ஒரு எவிடென்ஸ்க்காக என்ன பண்ணுறோம், நம்ம அதை ரெஜிஸ்டர் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா, இன்கேஸ் ஃப்யூச்சரில் எதுவும் ப்ராப்ளம் வரக்கூடாது, நீ ரெஜிஸ்டர் பண்ணலை ஸோ அதனால் உனக்கு இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் கிடையாது அப்படின்னு எந்த ஒரு இஷ்யூவும் நம்மளுக்கு வரக்கூடாதுன்றதுக்காக என்ன பண்ணுறோம், நம்ம முன்னாடியே வந்து அதை ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கிறது நல்லது. ஓகே, நெக்ஸ்ட் ஒன், மீனிங் டெஃபினிஷன் அண்ட் ஃபீச்சர்ஸ் ஆஃப் பார்ட்னர்ஷிப். ஸோ இப்போ பார்ட்னர்ஷிப்னா என்ன, இன்ட்ரொடக்ஷன் பார்த்தோம், இப்போ என்ன பார்க்க போகிறோம், அதோட மீனிங் என்ன, டெஃபினிஷன் என்ன, அதோட ஃபீச்சர்ஸ்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். When two or more persons join together to form a business to share the profit or loss arising therefrom in an agreed ratio, the relationship among them is called partnership. So partnership-na enna, ரெண்டு இல்லை மூணு பர்சன்ஸ் ஒன்றா சேர்ந்து ஒரு பிஸ்னஸை ரன் பண்ணுறாங்க, அதில் வரக்கூடிய ப்ராஃபிட் இல்லை லாஸ் எது வந்தாலும் என்ன பண்ணுறாங்க, ஒரு அக்ரீட் ரேஷியோவில் ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது தான் என்னன்னு சொல்கிறோம், பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் ஒன், த பிஸ்னஸ் மே பி கேரிட் ஆன் பை ஆல் ஆர் எனி ஆஃப் தேம் ஆக்டிங் ஃபார் ஆல். ஸோ அந்த பிஸ்னஸ் எப்படி வந்து யார் யாரெல்லாம் ரன் பண்ணுவாங்க அப்படின்னா, அங்கே இருக்க எல்லா பார்ட்னர்ஸும் ரன் பண்ணலாம், இல்லை யாராவது ஒரு ஆள் என்ன பண்ணலாம், அவங்க எல்லாருக்கும் முதல்ல ஆக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன், அக்கார்டிங் டு செக்ஷன் 4 ஆஃப் தி இந்தியன் பார்ட்னர்ஷிப் ஆக்ட் 1932, பார்ட்னர்ஷிப் இஸ் டிஃபைன்ட் ஆஸ் தி ரிலேஷன்ஷிப் பிட்வீன் தி பர்சன் ஹூ ஹாவ் அக்ரீட் டு ஷேர் தி ப்ராஃபிட்ஸ் ஆஃப் பிஸ்னஸ் கேரிட் ஆன் பை ஆல் ஆர் எனி ஆஃப் தெம் ஆக்டிங் ஃபார் ஆல். ஸோ சேம் இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பார்ட்னர்ஷிப்ன்றது ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு ரெண்டு மூணு பேருக்கு நடுவில் இருக்க ரிலேஷன்ஷிப். அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு அக்ரிட் ரேஷியோவில் என்ன பண்ணுறாங்க, அவங்களோட ப்ராஃபிட் அண்ட் லாஸஸை ஷேர் பண்ணுறாங்க. லைக் லாஸ்ட் பேரால சொன்ன மாதிரி தான் என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே வந்து ஆக்ட் பண்ணலாம் அந்த பிஸ்னஸ் ஆக்டிவிட்டீஸில், இல்லை அப்படின்னா எல்லாருக்கும் சேர்த்து ஒரு தனி நபர் கூட வந்து ஆக்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ திஸ் இஸ் த மீனிங் அண்ட் டெஃபினிஷன் ஆஃப் பார்ட்னர்ஷிப். நெக்ஸ்ட் ஒன், லெட் அஸ் சீ தி ஃபீச்சர்ஸ் ஆஃப் பார்ட்னர்ஷிப். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், partnership is an association of two or more persons. The maximum number of partners is limited to
50. So underline this one. Partnership பண்றது ஒரு அசோசியேஷன். அது எத்தனை பேர் இருப்பாங்க? ரெண்டு இல்லை ஒரு அதுக்கு மேற்பட்ட நபர்கள் சேர்ந்தது தான் என்ன அந்த பார்ட்னர்ஷிப். ஓகே, ஸோ அதில் மேக்ஸிமமாக எவ்வளோ நம்பர்ஸ் ஆஃப் பார்ட்னர்ஸ் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிமிட்டட் டு 50. ஓகேவா, 50 நம்பர்ஸ் வந்து இருக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், தேர் ஷுட் பி அண்ட் அக்ரிமெண்ட் அமாங் தி பர்சன்ஸ் டு ஷேர் தி ப்ராஃபிட் ஆர் லாசஸ் ஆஃப் தி பிஸ்னஸ். ஸோ என்ன பண்ணுறாங்க, அங்கே ஒரு அக்ரிமெண்ட்டை ஃப்ரேம் பண்ணுறாங்க. எதுக்காக? அதில் வரக்கூடிய லாபம் இல்லை நஷ்டம், ஸோ அதை வந்து ஷேர் பண்ணுறதுக்காக தே கிரியேட்டட் அ அக்ரிமெண்ட். நெக்ஸ்ட் ஒன், த அக்ரிமெண்ட் மே பி ஓரல் ஆர் ரிட்டன் ஆர் இம்ப்ளைட். ஸோ அந்த அக்ரிமெண்ட் எப்படி இருக்கலாம்? மேபி ஓரலாகவும் இருக்கலாம், இல்லை ரிட்டன் ஆகவும் இருக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், த அக்ரிமெண்ட் மஸ்ட் பி டு கேரி ஆன் எ பிஸ்னஸ் அண்ட் டு ஷேர் தி ப்ராஃபிட் ஆஃப் தி பிஸ்னஸ். ஸோ இந்த அக்ரிமெண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க, பிஸ்னஸை எல்லாருமே கேரி ஆன் பண்ணணும், நாட் ஓன்லி தட் என்ன பண்ணணும், அதில் வரக்கூடிய ப்ராஃபிட்டையும் வந்து ஷேர் பண்ணணும். And fourth point, the business may be carried on by all the partners or any of them acting for all. So last la paathadha adhe da repeated ah varudha, business enna pannalam, ellarume vandha and the business activities ah carry on pannalam, illa any one vandha adhukku badala act pannalam. Okay, so repeated ah adhe points la thirupi kuduthirukanga. Next point, partnership deed. ஸோ பார்ட்னர்ஷிப்னா என்னென்னு பார்த்தோம், பார்ட்னர்ஷிப்போட மீனிங் டெஃபினேஷன்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ பார்ட்னர்ஷிப் டீட்னா என்ன அப்படின்றத லெட் அஸ் சீ. பார்ட்னர்ஷிப் டீட் இஸ் எ டாக்குமெண்ட் இன் ரைட்டிங் தட் கண்டைன்ஸ் தி டேர்ம்ஸ் ஆஃப் தி அக்ரிமெண்ட் அமாங் தி பார்ட்னர்ஸ். ஸோ பார்ட்னர்ஷிப் டீட்ன்றது என்னது? ஒரு டாக்குமெண்ட். அது எப்படி எழுதியிருக்கும்? கையால் எழுதப்பட்ட ஒரு டாக்குமெண்ட். ஸோ அதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேர்ம்ஸ் ஆஃப் தி அக்ரிமெண்ட். அக்ரிமெண்ட் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இது பண்ணுறோம் இல்லையா, ஃப்ரேம் பண்ணுறோம் இல்லையா, ஸோ அதுக்குள்ளே என்னென்ன டேர்ம்ஸ் யூஸ் பண்ணும் அப்படின்றது எல்லாமே எதில் இருக்கும்? நம்ம பார்ட்னர்ஷிப் டீட்டில் தான் இருக்கும். ஓகே, இட் இஸ் நாட் கம்பல்சரி ஃபார் பார்ட்னர்ஷிப் டு ஹாவ் அ பார்ட்னர்ஷிப் டீட் ஆஸ் பர் தி இந்தியன் பார்ட்னர்ஷிப் ஆக்ட் ஆஃப் 1932. ஸோ என்ன சொல்கிறாங்க, பார்ட்னர்ஷிப் டீடு வந்து கம்பல்சரியான ஒன்று கிடையாது. ஓகேவா, அக்கார்டிங் டு இந்தியன் பார்ட்னர்ஷிப் ஆக்ட். பட் இட் இஸ் டிசைரபிள் டு ஹாவ் அ பார்ட்னர்ஷிப் டீட் ஆஸ் இட் சர்வ்ஸ் ஆஸ் அண்ட் எவிடன்ஸ் ஆஃப் தி டேர்ம்ஸ் ஆஃப் தி அக்ரிமெண்ட் அமாங் தி பார்ட்னர்ஸ். ஆனால் என்ன பண்ணும், நம்ம கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் டீடை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், ப்ரொவைட் பண்ணி தான் ஆகணும். ஏன் அப்படின்னா, இன்கேஸ் அதை வந்து ஃப்யூச்சரில் ஒரு எவிடென்ஸாக நம்ம யூஸ் பண்ணலாம். நாட் ஓன்லி தட், என்ன பண்ணலாம், நம்மக்குள்ளே பார்ட்னர்ஸ்குள்ளே ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா என்ன பண்ணலாம், உனக்கு வந்து இவ்வளோ தான் நான் வந்து ரேஷியோ கொடுத்துருக்கேன், நீ வந்து என்ன பண்ணலாம், பார்ட்னர்ஷிப் டீடில் வந்து செக் பண்ணிக்கோ. ஸோ அந்த அளவுக்கு தான் உனக்கு நான் ப்ராஃபிட்டை ப்ரொவைட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணலாம், அங்கே ஆர்கியூ பண்ணலாம். இன்கேஸ் நான் பார்ட்னர்ஷிப் டீட் எதுவுமே வச்சுருந்தேன், ஓகே, ஸோ அப்போ அந்த தேர்ட் பார்ட்னருக்கு எவ்வளோ ஷேர் இருக்குது, எவ்வளோ போகணும், என்ன ரேஷியோ அப்படின்றது இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம், அவன்கிட்ட நான் எதுவுமே ஆர்கியூமெண்ட் பண்ண முடியாது. ஸோ அவன் கேட்குற ரேஷியோவில் தான் நான் என்ன பண்ண முடியும், வரக்கூடிய ப்ராஃபிட்டை டிவைட் பண்ணி கொடுக்க முடியும் இல்லையா. ஸோ தட்ஸ் வை நம்ம என்ன பண்ணோம், கண்டிப்பாக அதை ரெஜிஸ்டரும் பண்ணியிருக்கணும். நாட் ஓன்லி தட், பட் ஆல்சோ பார்ட்னர்ஷிப் டீடியும் நம்ம ஃப்ரேம் பண்ணியிருக்கணும். ஓகே, ஸோ இதான் பார்ட்னர்ஷிப் டீட். நெக்ஸ்ட் ஒன், கண்டென்ட்ஸ் ஆஃப் பார்ட்னர்ஷிப் டீட். ஓகே, அதில் என்னென்ன கண்டென்ட்ஸ் இருக்கும் பார்ட்னர்ஷிப் டீடில்? ஜென்ரலி பார்ட்னர்ஷிப் கண்டைன்ஸ் தி ஃபாலோயிங். பாருங்கள், ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன இருக்குது தான், நேம் ஆஃப் தி ஃபேர்ம் அண்ட் நேச்சர் அண்ட் பிளேஸ் ஆஃப் பிஸ்னஸ். ஸோ என்ன நம்ம ஃபேர்மோட நேம் என்ன, அது மட்டும் இல்லாமல் அதோட நேச்சர் என்ன, டைப் ஆஃப் நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம் அண்ட் அது எந்த இடத்துல பண்ணுறோம். ஓகேவா, ஸோ பிளேஸ் ஆஃப் தி பிஸ்னஸ் அதெல்லாம் வந்து ஃபர்ஸ்டில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், டேட் ஆஃப் கமன்ஸ்ட் அண்ட் டியூரேஷன் ஆஃப் பிஸ்னஸ். ஸோ நம்ம எப்போ வந்து அதை ஸ்டார்ட் பண்ணோம், பிஸ்னஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணோம் அண்ட் அதோட டியூரேஷன் பீரியட் எப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு சில பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா 1 இயர் அக்ரிமெண்ட் பேஸில் பண்ணுவாங்க, இல்லை 6 மந்த்து, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் 3 இயர்ஸ். ஸோ அந்த மாதிரி வந்து டியூரேஷன் போட்டிருப்பாங்க. ஸோ அது என்ன டியூரேஷன் அப்படின்றத இங்கே நம்ம மென்ஷன் பண்ணி காட்டணும். நெக்ஸ்ட் ஒன், நேம் அண்ட் அட்ரஸ் ஆஃப் ஆல் தி பார்ட்னர்ஸ். ஸோ எல்லா பார்ட்னர்ஸ் அதில் பார்ட்னர்ஷிப்பில் இருக்க எல்லா பார்ட்னர்ஸோட அவங்களோட நேம் அண்ட் அட்ரஸ் ஃபுல்லாக வந்து இருக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், ஃபோர்த் பாயிண்ட், கேபிட்டல் கான்ட்ரிபியூட்டட் பை ஈச் பார்ட்னர். ஸோ ஒரு ஒரு பார்ட்னர் எவ்வளோ கேபிட்டல் கான்ட்ரிபியூட் பண்ணாங்க அந்த பார்ட்னர்ஷிப்புக்கு அப்படின்றதையும் நம்ம இதில் மென்ஷன் பண்ணி காட்டணும். அண்ட் ஃபிஃப்த் பாயிண்ட், ப்ராஃபிட் ஷேரிங் ரேஷியோ. ஸோ எந்த ரேஷியோவில் நம்ம ப்ராஃபிட்டை ஷேர் பண்ண போகிறோம் அப்படின்றதையும் நம்ம அதில் மென்ஷன் பண்ணணும். நெக்ஸ்ட் ஒன், அமௌண்ட் ஆஃப் ட்ராயிங்ஸ் அலோவ் டு ஈச் பார்ட்னர். ஸோ எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் ட்ராயிங்ஸ் வந்து ஒரு ஒரு பார்ட்னரும் எடுக்கலாம் ஒரு பிஸ்னஸ்லேருந்து அப்படின்றதே நம்ம அந்த பார்ட்னர்ஷிப் டீடில் மென்ஷன் பண்ணணும். நெக்ஸ்ட் ஒன், த டேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் டு பி அலோவ்ட் ஆன் கேபிட்டல். ஸோ கேபிட்டல் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளோ ரேட் இன்ட்ரெஸ்ட் கொடுக்கலாம் அப்படின்றத பார்ட்னர்ஷிப் டீடில் மென்ஷன் பண்ணி இருக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் ஒன், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆன் ட்ராயிங்ஸ் ஆஃப் பார்ட்னர். ஸோ ஏதாவது ட்ராயிங்ஸ் பார்ட்னர்ஸ் ட்ராயிங்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா பிஸ்னஸ் போகும்போது அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் இன்ட்ரெஸ்ட் அவங்க திருப்பி கொடுக்கணும் அப்படின்றது என்ன பண்ணோம், நம்ம பார்ட்னர்ஷிப் டீட்டில் மென்ஷன் பண்ணியிருக்கணும். அண்ட் நைன்த் பாயிண்ட்,
rate of interest on loans provided by partners. So, என்ன rate of interest வந்து நம்ம வந்து provide பண்ணணும் partnersக்கு, okayவா? So, அதை பற்றின details இருக்கணும். Next one, amount of salaries to be allowed to any partner. So, எவ்வளோ amount of salary வந்து ஒரு partnerக்கு நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கு இந்த partnership businessல அப்படின்றதையும் நம்ம mention பண்ணுறோம். Next point, மெயின்டெனன்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் அண்ட் ஆடிட் ப்ரொசீஜர்ஸ். ஸோ எப்படிலாம் நம்ம அக்கௌண்ட்ஸை மெயின்டைன் பண்ணுறோம், அது எப்போல்லாம் வந்து ஆடிட் பண்ணி இருக்கணும், அதோட ப்ரொசீஜர்ஸ்லாம் என்ன அப்படின்றதையும் நம்ம என்ன பண்ணோம், பார்ட்னர்ஷிப் டீலில் மென்ஷன் பண்ணணும். அண்ட் நெக்ஸ்ட் ஒன், ப்ரொசீஜர்ஸ் ஃபார் அட்மிஷன் ஆஃப் எ நியூ பார்ட்னர். ஓகே, நம்ம 10 பேர் இருக்கோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் வராரு, உள்ளே வராரு, அவர் அட்மிட் பண்ணணும், உள்ளே சேர்க்கணும் அப்படின்னா அதுக்கான சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும் இல்லையா. ஸோ அதெல்லாம் என்னென்ன அப்படின்றதையும் அந்த ப்ரொசீஜர்ஸையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன், ப்ரொசீஜர் ஃபார் ரிட்டையர்மெண்ட் ஆஃப் அ பார்ட்னர் அண்ட் செட்டில்மெண்ட் ஆஃப் டியூஸ் டு தி ரிட்டையர்ட் பர்சன். ஸோ என்ன சொல்கிறாங்க, ஏதாவது ஒரு பார்ட்னர் ரிட்டையர் ஆகுறாரு அப்படின்னா அவருக்கு எப்படிலாம் செட்டில்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்ற ப்ரொசீஜர் எல்லாத்தையும் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த பார்ட்னர்ஷிப் டீலில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அண்ட் 14th பாயிண்ட், மெத்தட் ஆஃப் வேல்யூவேஷன் ஆஃப் குட்வில் அண்ட் வேல்யூவேஷன் ஆஃப் அசட்ஸ் அண்ட் லைபிலிட்டிஸ் அட் தி டைம் ஆஃப் அட்மிஷன் ஆர் ரிட்டையர்மெண்ட் ஆர் டெத் ஆஃப் எ பார்ட்னர். ஸோ ஏதாவது ஒரு பார்ட்னர் இறந்துட்டாரு, இல்லை ரிட்டையர் ஆகிறாரு, இல்லை புதுசாக அட்மிட் ஆகிறாரு அப்படின்னா, ஸோ அந்த டைமில் எப்படிலாம் வந்து நம்ம குட்வில் அண்ட் அசட்டு அண்ட் லைபிலிட்டிஸ் ஸோ இதெல்லாம் எப்படிலாம் வேல்யூ பண்ணணும், ஓகேவா? ஸோ அப்போ எப்படி வேல்யூ பண்ணி அதோட வேல்யூ எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்ற ப்ரொசீஜர் எல்லாம் இதில் கொடுத்துருக்காங்க, பார்ட்னர்ஷிப் டீலில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த லாஸ்ட் பாயிண்ட் பாருங்கள், அப்பாயின்மெண்ட் ஆஃப் எக்ஸிக்யூட்டர்ஸ் இன் கேஸ் ஆஃப் டெத் ஆஃப் எ பார்ட்னர் அண்ட் செட்டில்மெண்ட் ஆஃப் டியூஸ் டு தி லீகல் ஹையர். ஸோ இப்போ ஏதாவது ஒரு பார்ட்னர் இறந்துட்டார் அப்படின்னா என்ன பண்ணோம், ஒரு லீகல் ஹையர் பேஸ் பண்ணி அவருக்கான செட்டில்மெண்ட்டை நம்ம கொடுத்துடணும், ஓகே? ஸோ அந்த மாதிரி இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் எதுவும் பண்ணக்கூடாது. ஸோ அதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அண்ட் 16th பாயிண்ட், செட்டில்மெண்ட் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் ஆன் டிசொல்யூஷன் ஆஃப் ஃபார்ம். ஓகே, லாஸ்ட்டாக வந்து பார்ட்னர்ஷிப் ஃபார்மே நம்ம டிசால்வ் பண்ண போகிறோம், ஓகே, க்ளோஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு ஒரு பார்ட்னருக்கும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் செட்டில்மெண்ட் பண்ணணும் இல்லையா. ஸோ அந்த செட்டில்மெண்ட் என்ன, அதை எப்படி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் எதில் இருக்கும், நம்ம பார்ட்னர்ஷிப் டீலில் இருக்கும், ஓகே? ஸோ பார்ட்னர்ஷிப் டீல்னா என்னென்னு பார்த்தோம், பார்ட்னர்ஷிப் டீலில் என்னென்ன கண்டென்ட்ஸ் வருது அப்படின்றத பார்த்தோம் இல்லையா. ஸோ இதெல்லாம் பண்ணி தான் என்ன பண்ணணும், நம்ம ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபார்மை ஸ்டார்ட் பண்ணணும். Application of the provision of the Indian Partnership Act 1932 in the absence of partnership deed. So, partnership deed இருக்கும், அதில் என்னென்ன இருக்கும் அப்படின்றத பார்த்தோம், ஓகே? இன் கேஸ் அந்த பார்ட்னர்ஷிப் ஃபார்மில் பார்ட்னர்ஷிப் டீடே வந்து மென்ஷன் பண்ணலை, இல்லை அங்கே ஆப்சன்ஸில் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும், நம்ம எதை பாஸ் பண்ணணுமா, ப்ரொவிஷன் ஆஃப் தி இந்தியன் பார்ட்னர்ஷிப் ஆக்ட் ஆஃப் 1932 பாஸ் பண்ணி தான் என்ன பண்ணணும், பார்ட்னர்ஷிப் ஃபார்மை ரன் பண்ணணும், ஓகே? இஃப் தேர் இஸ் நோ பார்ட்னர்ஷிப் டீட் ஆர் வென் தேர் இஸ் நோ எக்ஸ்பிரஸ் ஸ்டேட்மெண்ட் இன் தி பார்ட்னர்ஷிப் டீட், தென் தி ஃபாலோயிங் ப்ரொவிஷன் ஆஃப் தி ஆக்ட் வில் பாஸ். ஓகே, என்ன சொல்கிறாங்க, அங்கே வந்து பார்ட்னர்ஷிப் டீடே இல்லை, ஓகேவா? ஸோ அப்படி இல்லைனாலும், இல்லை அந்த பார்ட்னர்ஷிப் டீடில் பர்டிகுலர் ஸ்டேட்மெண்ட் பற்றி எதுவுமே மென்ஷன் பண்ணலை அப்படின்னாலும் என்ன பண்ணலாம், நம்ம இந்த இந்தியன் பார்ட்னர்ஷிப் ஆக்டை பாஸ் பண்ணலாம், ஓகே? ஸோ லெட் அஸ் சீ ஒன் பை ஒன். ஃபர்ஸ்ட் ஒன், ரெமுனரேஷன் டு பார்ட்னர்ஸ். ஓகே, ரெமுனரேஷன்னா என்னென்னு தெரியும் இல்லையா, சேலரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ அதான் ரெமுனரேஷன் பாருங்கள், நோ சேலரி ஆர் நோ ரெமுனரேஷன் இஸ் அலோவ் டு எனி பார்ட்னர். ஓகே பாருங்கள், எந்த ஒரு சேலரியும் எந்த ஒரு ரெமுனரேஷனையும் எந்த பார்ட்னர்ஸ்க்கும் ப்ரொவைட் பண்ணக்கூடாது, ஓகே? அதை என்ன பாஸ் பண்ணுறாங்க, செக்ஷன் 13 ஆஃப் ஏல பாஸ் பண்ணி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன், ப்ராஃபிட் ஷேரிங் ரேஷியோ. ஸோ ப்ராஃபிட் ஒரு ரேஷியோ பேஸ் பண்ணி தான் ஷேர் பண்ணுவோம் பார்த்தோம் இல்லையா. ஸோ அதான் சொல்லியிருக்காங்க, ப்ராஃபிட் அண்ட் லாஸஸ் ஆர் டு பி ஷேர் பை தி பார்ட்னர்ஸ் ஈக்குவலி. ஓகேவா, இது அண்டர்லைன் படிக்குமா, ஒன் மார்க் கொஸ்டின். ப்ரோ எந்த ஒரு ப்ராஃபிட்டாக இருந்தாலும் எந்த லாஸாக இருந்தாலும் என்ன பண்ணும், பார்ட்னர்ஸ் எல்லாருமே ஈக்குவலாக தான் ஷேர் பண்ணணும், அங்கே ரேஷியோ எதுவும் ஃபாலோ பண்ணக்கூடாது, ஓகே? நெக்ஸ்ட் ஒன், இன்ட்ரெஸ்ட் ஆன் கேபிட்டல். நோ இன்ட்ரெஸ்ட் இஸ் அலௌட் ஆன் கேபிட்டல். ஸோ இப்போ நான் கேபிட்டல் போட்டிருக்கேன், எனக்கு அதுக்கான இன்ட்ரெஸ்ட் கொடுங்க அப்படின்னா அங்கே என்ன கிடையாது, கொடுக்க மாட்டாங்க, இன்ட்ரெஸ்ட் கொடுக்க மாட்டாங்க, ஓகே? ஏன் அப்படின்னா அங்கே எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் கேபிட்டலுக்கு அலோ பண்ணலை, ஓகே? வேர் அ பார்ட்னர் இஸ் என்டைட்டட் டு இன்ட்ரெஸ்ட் ஆன் கேபிட்டல் கான்ட்ரிபியூட்டர் ஆஸ் பர் பார்ட்னர்ஷிப் டீட், சச் இன்ட்ரெஸ்ட் ஆன் கேபிட்டல் வில் பி பேயபிள் ஒன்லி அவுட் ஆஃப் ப்ராஃபிட், ஓகே? ஸோ அப்படி ஏதாவது இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னா அது எதுலேருந்து தான் கொடுப்பாங்களாம், ப்ராஃபிட்லேருந்து தான் எடுத்து கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு என்ன செக்ஷன் யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள், செக்ஷன் 13 ஆஃப் சி யூஸ் பண்ணியிருக்காங்க, ஓகே? அண்ட் 4th பாயிண்ட், இன்ட்ரெஸ்ட் ஆன் லோன்ஸ் அட்வான்ஸ்டு பை பார்ட்னர்ஸ் டு தி ஃபார்ம். ஸோ ஏதாவது லோன் வந்து பார்ட்னர்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கலாமா பார்க்கலாம். இன்ட்ரெஸ்ட் ஆன் லோன் இஸ் டு பி அலவுட் அட் தி ரேட் ஆஃப் 6% பர் ஆனம். ஓகே, கொடுக்குறாங்க இன்ட்ரெஸ்ட்டு, எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்க
கொடுக்குறாங்களாம், 6% தான் கொடுக்குறாங்க ஒரு வருஷத்துக்கு, ஓகேவா? ஸோ அதுக்கு அதிகமாகவும் கொடுக்கக்கூடாது, கொடுக்காமலையும் இருக்கக்கூடாது. ஸோ அதை எந்த செக்ஷனில் சொல்லியிருக்காங்க, செக்ஷன் 13 ஆஃப் டீல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன், இன்ட்ரெஸ்ட் ஆன் டிராயிங்ஸ். ஸோ நோ இன்ட்ரெஸ்ட் இஸ் சார்ஜ் ஆன் தி டிராயிங்ஸ் ஆஃப் தி பார்ட்னர். ஸோ பார்ட்னராக இருக்கிறாங்க, பார்ட்னர்ஷிப் ஃபார்ம்ல அப்படின்னா அவன் எந்த ஒரு டிராயிங்ஸ் எடுத்தாலும் அதுக்கு என்ன என்ன கிடையாதான், இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது, ஓகே? ஸோ அவன் எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் பே பண்ண வேண்டியது இல்லை, சரியாம்மா? ஸோ இதை பேஸ் பண்ணி என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு இல்லஸ்ட்ரேஷன் கொடுத்துருக்காங்க. ஏ பி அண்ட் சி அண்ட் டி ஆர் பார்ட்னர்ஸ் இன் எ ஃபார்ம். ஸோ இதில் யார் யார் பார்ட்னர்ஸு, ஏ பி சி அண்ட் டி, ஸோ இவங்க எல்லாமே ஒரு பார்ட்னர்ஸ். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஃபார்மை ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. தர் இஸ் நோ பார்ட்னர்ஷிப் டீட், அங்கே என்ன இல்லையா, எந்த ஒரு பார்ட்னர்ஷிப் டீடும் கிடையாது. ஹவ் வில் யூ டீல் வித் தி ஃபாலோயிங்? ஸோ பார்ட்னர்ஷிப் டீடே இல்லை, அப்போ இந்த ஃபாலோயிங்ஸில் இருக்கிறதுல எப்படி நீங்கள் டீல் பண்ணுவீங்க, ஓகேவா? பண்ண முடியும் எப்படி அப்படின்னா, நம்ம பார்த்தோம் இல்லையா. ஸோ இதை பேஸ் பண்ணி இந்த அந்த ஆக்டை பாஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், இதை பண்ணலாம், ஓகே? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஏ ஹாஸ் கான்ட்ரிபியூட்டட் மேக்ஸிமம் கேபிட்டல். என்ன சொல்லியிருக்காங்க, ஏ வந்து ஒரு மேக்ஸிமான அமௌண்ட் கேபிட்டலை கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு ஃபார்முக்கு. ஹீ டிமாண்ட்ஸ் இன்ட்ரெஸ்ட் ஆன் கேபிட்டல் ஆக்ட் 12% பர் ஆனம். அவர் எவ்வளோ டிமாண்ட் பண்ணுறாரோ அந்த கேபிட்டலுக்கான இன்ட்ரெஸ்ட்டு 12% வந்து டிமாண்ட் பண்ணியிருக்காரு, ஓகேவா? ஸோ இதுக்கான ஆன்சரை பார்க்கலாமா, கீழே பாருங்கள். நோ இன்ட்ரெஸ்ட் ஆன் கேபிட்டல் இஸ் பேபிள் டு எனி பார்ட்னர். பார்த்தோம் இல்லையா, ஸ்டார்டிங்லே கேபிட்டலுக்கு எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் என்ன பண்ணக்கூடாது, பே பண்ணக்கூடாது. ஸோ அதுதான் சொல்லியிருக்காங்க, நோ இன்ட்ரெஸ்ட் இஸ் சார் நோ இன்ட்ரெஸ்ட் ஆன் கேபிட்டல் இஸ் பேபிள் டு எனி பார்ட்னர். எந்த பார்ட்னர் கேபிட்டல் கான்ட்ரிபியூட் பண்ணாலும் என்ன பண்ண முடியாது, அவருக்கு அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டே பே பண்ண முடியாது, ஓகே? Therefore, A is not entitled to interest on capital. So, அதனால் A எவ்வளோ அமௌண்ட் கேபிட்டல் கான்ட்ரிபியூட் பண்ணாலும் என்ன பண்ண முடியாது, அவருக்கு எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் பே பண்ண முடியாது, ஓகே? நெக்ஸ்ட் பாயிண்ட், B has withdrawn 1000 per month. ஓகே, ஸோ வித்ரானா என்னம்மா, ட்ராயிங்ஸ் பார்த்துருக்கோம் இல்லையா. ஸோ ட்ராயிங்ஸு எவ்வளோ எடுத்திருக்காரு, பி 1000 rupees எடுக்கிறாரு மாதம் மாதம். அதர் பார்ட்னர்ஸ் ஆஸ்க் பி டு பே இன்ட்ரெஸ்ட் ஆன் ட்ராயிங்ஸ் அட் 10% பர் ஆனம் டு தி ஃபார்ம், பட் பி டஸ் நாட் அக்ரி டு இட். என்ன பண்ணுறாங்க, பி வந்து மாதம் மாதம் 1000 rupees எடுக்கிறாரு, ஆனால் மற்ற பார்ட்னர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க, நீ மாதம் மாதம் 1000 rupees எடுக்கிற இல்லையா, ஸோ அதுக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட்டை நீ பே பண்ணணும் ஃபார்முக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பி என்ன பண்ணுற, அதை அக்ரி பண்ணலை, ஓகே நான் பே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார், ஓகே? ஸோ இதை எப்படி நம்ம டீல் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பாருங்கள், நோ இன்ட்ரெஸ்ட் இஸ் சார்ஜபிள் ஆன் ட்ராயிங்ஸ். ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, ட்ராயிங்ஸ்க்கு எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, அப்போ ட்ராயிங்ஸும் கிடையாது கேபிட்டலுக்கும் கிடையாது, ஓகேவா? ஸோ அதனால் என்ன பண்ண தேவையில்லை, அந்த பி வந்து எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் பே பண்ண தேவையில்லை, ஓகேவா? நெக்ஸ்ட் பாருமா, தேர்ட் சம், தேர்ட் பாயிண்ட் பாரு, லோன் அட்வான்ஸ் பை சி டு தி ஃபர்ம் ஏஸ் ருபீஸ் 10,000. ஏ டிமாண்ட்ஸ் இன்ட்ரெஸ்ட் ஆன் லோன் அட் 9% ஆனம். ஏ அண்ட் பி டு நாட் அக்ரி வித் திஸ், ஓகே? என்ன பண்ணுறாரு, சி வந்து ஃபார்முக்கு ஒரு 10,000 லோன் கொடுக்குறாரு, அதுக்காக அவர் எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறாராம், 9% வந்து ஒரு வருஷத்துக்கும் நீங்கள் எனக்கு அதுக்கான இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரு. ஆனால் மற்ற பார்ட்னர்ஸ் என்ன பண்ணலை, அதை அக்ரி பண்ணலை, ஓகே? அதை நம்ம எப்படி டீல் பண்ணுவோம் பாருங்களா. இன்ட்ரெஸ்ட் ஆன் லோன் இஸ் பேபிள் அட் 6% பர் ஆனம். ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்து தான் அந்த ப்ரொவிஷன் ஆக்டில் எவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, 6% வந்து லோனுக்கு ப்ரொவைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம எவ்வளோ கொடுக்க போகிறோம், சீக்கு 6% ஆனம், ஓகேவா? ஒரு வருஷத்துக்கு 6% 10,000 கேல்குலேட் பண்ணி அவருக்கு கொடுக்க போகிறோம், ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பார்மா, டி டிமாண்ட் சேலரி அட் தி ரேட் ஆஃப் ருபீஸ் 5,000 பர் மந்த், ஓகேவா? ஸோ டி என்ன பண்ணுறாரு, அவருக்கு மாதம் மாதம் 5,000 சம்பளம் வரணும் அப்படின்றத டிமாண்ட் பண்ணுறாரு. ஆஸ் ஈ ஸ்பெண்ட் ஃபுல் டைம் ஃபார் தி பிஸ்னஸ், ஏன் அப்படின்னா அவர் என்ன பண்ணுறாரா, காலையிலேருந்து ஈவினிங் வரையும் பிஸ்னஸ்லே இருக்கிறதால 5,000 சேலரி வேணும்னு கேட்குறாரு, ஓகே? ஆனால் பி அண்ட் சி டு நாட் அக்ரி வித் திஸ், மற்ற பார்ட்னர்ஸ் என்ன பண்ணல, அக்ரி பண்ணலை. ஸோ இதை எப்படி நம்ம டீல் பண்ணுவோம், நோ ரெமுனரேஷன் இஸ் பேயபிள் டு எனி பார்ட்னர். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, எந்த பார்ட்னர்ஸ்க்கும் என்ன கிடையாது, ரெமுனரேஷன் அண்ட் தட் மீன்ஸ் சேலரின்ற ஒன்று கிடையாது. ஸோ அதனால் டீக்கு என்ன பண்ண முடியாது, சேலரி பே பண்ண முடியாது, ஓகே? நெக்ஸ்ட் பாயிண்ட், ஏ டிமாண்ட்ஸ் தி ப்ராஃபிட் டு பி ஷேர்ட் இன் தி கேபிட்டல் ரேஷியோ. ஏ என்ன சொல்கிறாரு, நான் எனக்கு வந்து நீங்கள் ப்ராஃபிட் எப்படி தரணும் அப்படின்னா, கேபிட்டலில் எந்த ரேஷியோ கொடுத்தோமோ அதே ரேஷியோவில் தான் நம்மளோட ப்ராஃபிட்டையும் நீங்கள் தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு, ஓகே? ஆனால் என்ன பண்ணல, பிசிடி இவங்க யாருமே வந்து அக்ரி பண்ணலை, ஓகேவா? ஸோ இதை எப்படி நம்ம டீல் பண்ணுவோம்,
ஆல்ரெடி பார்த்தது ப்ராஃபிட் எப்படி தான் வந்து ஷேர் பண்ணணும்னு பார்த்தோம், ஈக்குவலி அப்படின்றத பார்த்தோம் இல்லையா லாஸ்ட் பேரால. ஸோ அப்போ ப்ராஃபிட் ஷுட் பி டிஸ்ட்ரிபியூட்டட் ஈக்குவலி இல்லையா. எந்த பார்ட்னர்ஸ் எவ்வளோ ரேஷியோ அதிகமாக பண்ணாலும் கேபிட்டலு, ஆனால் எப்படி தான் பண்ணணும், ப்ராஃபிட் வரக்கூடிய ப்ராஃபிட் அண்ட் லாஸஸை ஈக்குவலாக தான் என்ன பண்ணணும், ஷேர் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ ஃபைன். நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஃபைனல் அக்கௌண்ட்ஸ் ஆஃப் பார்ட்னர்ஷிப் ஃபார்ம்ஸ் பார்க்கலாம். டுடேஸ் கிளாஸ் இஸ் ஓவர், ஜஸ்ட் கோ த்ரூ. ஓகே, தேங்க்யூ. Character, knowledge, confidence. Yes, okay, higher secondary school. Curriculum Park. I love my school. It's okay. Best of the best is okay. Bright future means it's okay. Quality education, it's okay. Knowledge for ever, last forever. It's for friends to see, see for sure. Lovely teachers, thanks for wisdom. Admission is going on from pre-KG to 12th standard. Group A1A, Maths, Physics, Chemistry, Biology. Group A1B, Physics, Chemistry, Computer Science and Biology. Group A2, Maths, Physics, Chemistry and Computer Science. Group A3, Accountancy, Economics, Commerce and Computer Application. SRK Higher Secondary School, 45/7, Dillianur Main Road, Karikalambakkam, Puducherry 7.